என்னது புக்கு பேசுமா? ஆமாங்க. இந்த புக்கு சூப்பராவே பேசும்ன்னு சொல்லுவேன். ஏன்னா, ஒரு இமேஜ டச் பண்ணோம்னா, பாட்டு பாடும், ஏபிசிடி சொல்லும், ஷேப்ஸ் சொல்லும், 1, 2, 3 சொல்லும். நெறைய லெசன்ஸ் சைல்டுக்கு கத்துக் குடுக்கலாம் இந்த புக்க வச்சு. இத வாங்குறதுக்கு மெயின் ரீசனே, இப்ப சில்ட்ரன்ஸ்லாம் மொபைல் பாக்க அதிகமா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இத வாங்கி குடுத்தோம்னா, அத டச் பண்ணி அவனுங்க பாட்டு கேட்பானுங்க. எல்லாமே கத்துப்பானுங்க இல்லையா? அதனால. ரீசென்ட் டேஸ்ல இப்ப இது ரிப்பேர் ஆயிடுச்சு. இத எடுத்து கேட்டுட்டே இருந்தான். பாட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு, எப்படியாவது சரி பண்ணிரலான்னு கழட்டிலாம் பார்த்தோம். பேட்டரி மாத்தி பார்த்தோம். எதுவுமே முடியல. வேற நடுவுல வந்து இத டச் பண்ணி பார்த்துட்டு இருந்தான். எப்படியாவது சரி பண்ணிருவாங்க. எப்படியாவது பாட்டு கேட்கும்னு சொல்லிட்டு பண்ணவே முடியல. இத சரி பண்ற வழி தெரிஞ்சா யாராவது சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா! பாய்.